ஆயில் ஊற்றுறதா? இதை திறந்து வச்சா தான் சீக்கிரம் ஊற்றும் தெரியும். இது என்ன டீசல்? அது இது என்ன ஃபில்ட்ரு? இது டீசல் ஃபில்ட்ரு. இது மாதிரி ஃபில்ட்ரு மாற்றுறதுக்கு தான் அந்த ஃபியூல் ஆஃப் பண்ணுறதா? புரியுது. என்கிட்ட ஒரு 400 120 ரூபா 400 ரூபா. அப்புறம் எனக்கு நாளைக்கு வந்து காப்பாது கிடதெல்லாம் இருக்குல்ல, எதுக்குன்னு நீங்கள் செய்யணும். செய்யறது மட்டும் கரெக்டானு பார்த்துக்க. கரெக்டு தான். ஊத்திட்டு வைங்க. அங்கிட்ட ஒன்று ஊற்றிக்கிட்டு இருக்கு. ஆயில் கட்டி பண்ணலைங்க, கட்டி பண்ணல. லூஸாக தான் இருக்குது. ரொம்ப நாளாகிட்டு செய்யாமல் இருக்கக்கூடாது. ஆமாம், ஆயில் குறைஞ்சிருச்சு. இல்லை செய்யாமல் இருக்கக்கூடாது. ஆயில் குறைஞ்சிருச்சு. அவர் கூட ஓடிட்டு 3 தாண்டிட்டுனா ஒரு ஒன்று 2லேருந்து 1க்கு வந்துட்டுனா. ஆமாம், இது ரெண்டும் டீசல் ஃபில்ட்ரு. அப்போ இது ஆயில் ஃபில்டரா? அது ஆயில் ஃபில்ட்ரு மாட்டிகிட்டு இருக்கிறது. ஆயில் ஃபில்ட்ரு, இன்ஜினோட ஆயில் ஃபில்ட்ரு. இது வந்து டீசல் ஃபில்டரா? மோட்டர் இருந்தாலே போதும். இவ்வளோ இன்ஜின் இதெல்லாம் தேவையில்லை. மோட்டர் அது என்னதுப்பா? அது ஒரு மெயின் ஃபில்ட்ரு. மெயின் ஃபில்டரா? சும்மா இப்படி அதை தேய்ச்சிட்டு மறுபடியும் மாட்டி விடும். அதை லைட்டாக க்ளீன் பண்ணி போட்டுக்கணும் இந்த ஃபில்டரை. கூட கம்பெனிலாம் வாங்கணும், இல்லைன்னா இதே போட்டுக்கலாம் உடையாத வரைக்கும். இது திரும்பி மாற்றணுமா அவசியமா? என்ன இது மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது. க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். க்ளீன் பண்ணி போட்டுக்கணும். டேமேஜ் ஆகிட்டால் தான் மாற்றணும். இப்படி அடிக்கணும், இப்படி அடிக்கணும். பெரிய பெரிய இதெல்லாம் இதில் அடைச்சிரும், சின்ன சின்ன இதெல்லாம் அதில் போய் அடைச்சிக்கும். நைஸாக உள்ளதெல்லாம் அதில் போய் 3 ஃபில்டர் அப்போ மொத்தம். சும்மா கையால் டைட் வச்சா போதுமா? இல்லை இலையும் வைக்கலாம், இதாலையும் வைக்கலாம். லீக்காக இருந்தால் கையால் வைக்கலாம். இப்படி அடிமை இங்கே கீழே மேலே அடி. இதுதான் அந்த லைட் அடித்தோம். இதில் சும்மா லைட் டைட்டு வச்சுக்கிட்டா போதும். எப்படி போல்ட்டு அந்த போல்ட்டை கரெக்டா 16 mm போல்ட்டு வச்சது கழட்டிக்க. கீழே ஊற்றுது. எடுங்க வேகமா கையை.
ரொம்ப நாளாச்சோ, ரொம்ப கெட்டியாக இருக்கு ஆயில். கிலோமீட்டர் கூட அவருக்கு ஹவர் கீழே கூட விட்டுச்சு. எத்தனை ஹவருக்கு ஒரு வாட்டி மாற்றணும் சர்வீஸு? இது தெரில, ஏற்கனவே கம்மி கம்மியாக செஞ்சாங்க, இப்போ அதிகமாக ஓடிட்டு இருக்கு. 1000 ஹவருக்கு ஒரு வாட்டி மாற்றிடணுமோ? டயம் இல்லைப்பா, அதனால மாற்றலை. நம்ம பார்த்துக்குவோம், சர்ச் பண்ணி பார்த்துக்குவோம் எத்தனை வாட்டி வருவார். ரொம்ப ஓடி அப்புறம் நீங்கள் பார்த்து தான் ஊற்றணும். அது ஒழுங்காக உட்காந்துருக்காது, ஒழுங்காக உட்காராது. நீங்கள் தான் பார்த்து ஊற்றணும். ஒழுங்காக உட்காரல. ஏக் டீசல் தூக்கி ஊற்றுருவோம். க்ளீன் பண்ணுறோம். டீசலை ஊற்றிக்கிட்டு இருக்கோம். டீசலை ஊற்றிட்டு எங்கிட்ட க்ளீன் பண்ணுறோமா? டீசல் ஊற்றி க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இது இன்னொரு வாட்டி பண்ணணுமா இல்லை ஒரு வாட்டி பண்ணால் போதுமா? ஒரு வாட்டி தான், ஒரு வாட்டி பண்ணால் போதும். க்ரௌன் ஆயில் சேஞ்ச் பண்ணுறோம்னா ஃபுல் சர்வீஸு. க்ரௌன் ஆயில் வந்து அந்த கேஜிலே தான் க்ரௌன் ஆயில் ஊற்றணும். எத்தனை லிட்ரு? கேஜிலே மென்ஷன் பண்ணியிருக்கு. நமக்கு கேஜில் இந்த மென்ஷன் பண்ணியிருக்கு. இதில் அந்த இந்த கோடில் வந்துடுச்சுன்னா நம்ம வந்து ஃபில் பண்ணிக்க வேண்டியது இது வரையும். இதுக்கு மேலே ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எடுத்த இடத்துல கேஜை மாட்டிட வேண்டியதான். அதே இடத்துல தான் ஆயிலும் ரீஃபில் பண்ணுறதுனா பண்ணணும். இப்போ க்ரௌன் ஆயில் ஃபில்டரை வந்து கழட்டிகிட்ருக்கோம். இது க்ரௌன் ஆயில் ஃபில்ட்ரு, இது க்ரௌன் ஆயில் பம்பு. இது ஆஃப் பண்ண முடியாதா? ஓ, இது வந்து இங்கே ஆஃப்சர் கொடுத்துருக்கிறதுனால ஆயில் திரும்பி மேலே ஏறிக்காது. அதனால ஆஃப் பட்டன்லாம் வைக்கல அதுக்கு. இந்த ஆயிலையும் நான் மிக்ஸ் பண்ணிட்டீங்க, ஃபுல் ஓவர்ஃப்ளோ ஆகி ஊற்றிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதில் ஒரு நல்லது என்னென்னா வச்சுக்கோங்க, இதில் ஒரு நல்ல இதை கையிலே டைட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு டாப் ஓப்பன் பண்ணி இப்போ வந்து ஏர் ஃபில்ட்ரு வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். ஏர் ஃபில்ட்ரு கீழே இந்த மாதிரி லைட்டாக, இதெல்லாம் டீசல் ஆயிலாப்பா? ஆயில் லைட்டாக ஊற்றி வச்சிட்டோம்னா கீழே டஸ்ட்லாம் படிஞ்சிடும். இன்ஜின் ஆயில் லைட்டாக ஊற்றி வச்சுக்க வேண்டியதான். அது சும்மா நம்ம கிளிப்பு தான் இருக்கும், அதை கையாலே கழட்டி நம்மளே க்ளீன் பண்ணிடலாம். லைட்டாக டீசல் ஊற்றி கழுவிக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரேடியேட்டர் ஃபுல்லாக அப்படி சோக்காயிருக்கு. இந்த மாதிரி இருந்தால் வண்டியோட எஃபிஷியன்சி வந்து ரொம்ப கம்மியாயிடும். வண்டி வந்து தேவையில்லாமல் ஹீட் ஆகும். நம்ம இப்படி சும்மா கையாலே எடுத்து விட்டால் போதும். இவ்வளோ டஸ்ட் இருக்குது, இவ்வளோ டஸ்ட்டு இந்த தட்டம் அதெல்லாம் போய் மாட்டிக்குது. இதில் மாற்றிக்கிச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப எஃபிஷியன்சி கம்மியாகும் வண்டியில். ஆயில் திரும்பி ரீஃபில் பண்ணிட்டு திரும்பி அந்த ஃபில்ட்ரு எதிரே மாட்டுறோம். சும்மா அந்த கிளிப் மாடல் தான். ஓ, ஏர் ஃபில்டர்லேயும் கீழே ஆயில் இருந்தால் அந்த டஸ்ட்லாம் கீழே போய் படிஞ்சிடும். திரும்பி ப்ரீத் பண்ணும்போது மேலே போகாதுங்கிறதுக்காண்டி சும்மா ரேடியேட்டர் இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு இப்படி துடைச்சி விட்டாலே போதும். இந்த அழுக்கெல்லாம் அப்படியே எடுத்துரும். இல்லைன்னா நம்ம ப்ரெஷ்ஷை வச்சு யூஸ் பண்ணி துடைக்கலான்னு துடைச்சிக்கலாம். இந்த கிரில்லையும் லைட்டாக அப்படியே க்ளீன் பண்ணி போட்டுக்க வேண்டியதான். இதுலேருந்து நம்மளுக்கு வந்து ரேடியேட்டரில் போகாமல் இருக்கும். அடுத்து இந்த பேட்டரி வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ பேட்டரியாக இருந்தால் அந்த டிஸ்டில்டு வாட்டர் ஊற்ற தேவையில்ல. அப்படி மெயின்டெனன்ஸ் உள்ள பேட்டரினா இதெல்லாம் மெயின்டெனன்ஸ் உள்ள பேட்டரி தான். இதில் அந்த சீல் இருக்கும், அதை எடுத்துகிட்டு அந்த டிஸ்டில்டு வாட்டரை ரீஃபில் பண்ணிட்டு திரும்பி போட்டுக்கிட்டோம்னா பேட்டரி லைஃப் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் அடிக்கடி பார்க்கணும். சர்வீஸ் பண்ணும்போதே நம்ம அடிக்கடி பார்த்துட்டா நல்லது. அது கீழே குக்கி மாட்டணும். இப்போ அமுக்கு. பகலில் சுத்தம் பண்ணுங்களா. அடுத்து இந்த பின்னாடி ரொட்டேட்டர் வர இடத்துல இந்த மாதிரி நம்ம அந்த பைப் ஒன்று வரும், கருப்பு பைப்பு, அந்த பைப்பும் போட்டுக்கலாம். இல்லைனா நம்ம டயர் எடுத்து இப்படி வச்சுக்கலாம். ஏன்னா
இந்த கை வந்து இந்த லெஃப்ட்டில் உரசும் போது வந்து அதிகமாக தேஞ்சு போயிடும், அதே மாதிரி இங்கேயும் தேஞ்சு போயிடும். ஏதாவது ஒன்று தேய்மானம் ஆகும். அதுக்காண்டி இதை போட்டுருக்கோம்னா நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணலாம். தடுக்க முடியாது, கம்மி தான் பண்ண முடியும். இது 2 சைடும் போட்டுக்குங்க. இதெல்லாம் நம்ம இப்போதைக்கு பண்ணியிருக்குது. அந்த ரவுண்ட் அச்செல்லாம் இந்த இதில் விழாமல் இருக்கும், இந்த இதுவும் தேயாமல் இருக்கும். இந்த மாதிரி இந்த இது போட்டுக்கிட்டோம்னா இது லப்பர்லேயும் போடலாம், அந்த பெரிய கருப்பு பைப்பு போருக்குலாம் இருக்காங்களே அந்த பைப்லேயும் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன டிப்ஸு, இந்த கீழே வந்து அதிக வெயிட்டு நம்ம போட வேணாம். டிராக்டர் வந்து மேடு பள்ளத்தில் ஓடுறது, இது வந்து லைட்டாக சின்ன சின்ன சேக்காகி அப்புறம் கீ லூஸ் ஆகிரும். அப்புறம் சும்மா இதானாலே கீழே விழுந்துடும். இது வந்து நம்ம ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கோம். 10 லிட்டருக்கான வந்து நம்ம நியூ ஹாலண்ட் ஆயில் தான் நம்ம ஊற்றுறது. கம்பெனி ஆயிலை நம்ம ஊற்றிக்கிறது. 10 லிட்டர் ஆயில் டீசல் ஊற்றி க்ளீன் பண்ணதுனால லைட்டாக கொஞ்சம் ஒரு 100 ml கிட்ட ஆயிலை ஊற்றி இந்த மாதிரி லைட்டாக ட்ரெயின் பண்ணி விட்ருங்க. டீசல் வண்டியில் கிடக்கிறதுனால அது ஒன்றும் பிரச்சனையாகாது அவ்வளோத்துக்கு, இருந்தாலும் அதை பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த ஆயில் அப்படியே ஒரு 100 ml ஆயில் இந்த மாதிரி புது ஆயில் லைட்டாக ஊற்றி இது பண்ணிக்கிட்டாலே போதும். புது ஆயில் கலரும் அப்படியே மாறி வருது. பொறுமையாக ஆஃபர் கொடுக்க ஊற்றுங்க, சொல்கிற அளவுக்கு ஊற்றுங்க. 10 லிட்டரு ஆயில் வந்து அப்படியே ஊற்றிட வேண்டியதான். இந்த பம்பை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி பம்ப் பண்ணணும். ஏன்னா இப்போ டீசல் ஃபில்ட்ரு இதெல்லாம் கட்டினதுனால அந்த இடத்துல ஏர் லாக் ஆகிருக்கும். இன்ஜெக்டர்லாம் போய் ஏர் லாக் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த பம்பை எடுத்து மேனுவலாக பம்ப் பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் உள்ள ப்ரெஷராக இருக்கிற இந்த ஃபில்ட்ரும் டீசல் கிடையாது. அது பம்பு பண்ணி டீசலை ஃபில் பண்ணணும். அதுக்காண்டி இப்படி பண்ணுறது. இல்லைனா ஏர் லாக் ஆகிடும். 25 வாட்டி இல்லைனா 30 வாட்டி பண்ணிட்டாலே டைட்டாக டைட்டு வரும். இதில் நம்மளுக்கு ஒரு ப்ரெஷர் வருமா அழுத்தும் போது, அந்த ப்ரெஷரை நம்ம ஃபீல் பண்ணிட்டோம்னா அதோட விட்டுடலாம். ஸ்டார்ட் பண்ணிட்டு அடித்தா ஈஸியாக ப்ரெஷர் ஆகிடும். ஒன்ஸ் ஒரு வாட்டி ஆயில் ஃபில் பண்ணதுக்கப்புறம் கேஜை லைட்டாக உள்ளே விட்டுட்டு திரும்பி எடுத்துகிட்டு ஆயில் லெவலில் பார்த்துக்குறோம் எவ்வளோ ஃபில் ஆகிருக்கு அப்படின்னு. தெரியல ஒன்றும் ஆயில் ஃபில் ஆன மாதிரி. அந்த போட்டு திருப்பங்க தெரியுது. இந்த ஷேடு நம்மளுக்கு தெரியும். ஒரு நிமிஷம் இப்படி திருப்புங்க. லைட்டாக கரெக்டாக இருக்கா? அப்புறம் என்ன லைட்டாக அங்கிட்டு திருப்புங்க. அந்த ஷேடு இருக்கிற வரையும் நமக்கு ஆயில் இருக்குது. குறைஞ்சிருக்கா கூட இருக்கா? கூலண்ட் ஆயில் கரெக்டாக அந்த மீடியம் ரேஞ்சில் இருக்குது. மீடியம்னா கீழே உள்ள கோட்டில் இருக்குது? இல்லை, கொஞ்சம் மேலே தான் இருக்குது. மேலே உள்ள கோட்டில் இல்லை, மேலே டச் ஆகல, ஆனால் மினிமம்க்கு மேலே தான் இருக்குது. அப்புறம் என்ன இது இது நம்ம கியர் ஆயில். இதுதான் நம்ம ரீஃபில் பண்ண போகிறோம் க்ரௌண்டில். இந்த ஆயில் வந்து 90 கிரேட் ஆயில். ஆமாம், இது கூலண்ட் ஆயில் ரீஃபில் பண்ணிகிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் லெவலில் நம்ம இதை ஊற்றியாச்சு. இதுக்கு இதுதான் க்ரௌனுக்கு இப்போ ஆயில் ரீஃபில் பண்ணிகிட்ருக்கோம். அது எவ்வளோ ஒர்க்கு? இப்போ ஒரு வாட்டி க்ரௌனை வந்து ட்ரைன் பண்ணணும். ஆயில் கலர் மாறணும்னு மாற்ற வேண்டியது. கலர் மாறணும், நம்ம திறந்து பார்த்துக்கலாம் அடிக்கடி. கேஜில் பார்க்கல தெரியும். இந்த சிதா கொஞ்சம் கொஞ்சமாக ரீஃபில் பண்ணிட்டு லைட்டாக ஒரு வாட்டி கேஜ் செக் பண்ணிட்டு கேஜில் ஃபில் ஆகிடுச்சுன்னா திரும்பி ஊற்ற தேவையில்ல. ஒரு பாட்டில் ஃபுல்லாக ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. திரும்பி இப்போ ஃபுல்லாக ப்ளக்கின் பண்ணிட்டு கரெக்டாக எடுத்து பார்க்குறோம் ஆயில் லெவல் எவ்வளோ ஏறி இருக்குன்னு. கரெக்டாக 2